ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் ஐஸ்கிரீம் ஈட்டிங் சேலஞ்ச் தான் நான் பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு அடுத்த வீடியோஸ்லலாம் நான் என்ன சேலஞ்ச் பண்ணோன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை நான் கண்டிப்பாக பண்ணுவேன். ஸோ நான் காலையில் பார்த்திங்கன்னா அருண் ஐஸ்கிரீம்லேருந்து ஒரு வெனிலா ஃப்ளேவர்ட் கப் ஐஸ்கிரீம் தான் எடுத்திருக்கேன். காலையிலே பார்த்திங்கன்னா அதை நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு வேறு எதுவும் இல்லை. அதே அருண் ஐஸ்கிரீம்லேருந்து கசாட்டா ஸ்லைஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த இதில் பார்த்திங்கன்னா எல்லா ஃப்ளேவர்டும் மிக்ஸ்டாகவே இருக்கும். சாக்லேட், வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி, அது கீழேயும் குட்டியாக ஒரு கேக் ஸ்லைஸ் மாதிரி இருக்கும். நட்ஸ்லாம் நிறையா போட்டு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கேக் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், ஃபுல்ஃபில்டாக. ஸோ அதுக்கடுத்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பார்த்திங்கன்னா அருண்லேருந்து ஒரு பைட்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது ராஸ்பெரி வித் சாக்லேட் ஃபில்டு பைட்ஸ் தான். ஸோ இதை எடுத்து நான் சாப்பிடும் போதும் சூப்பராக இருந்துச்சு. நைட்டு பார்த்திங்கன்னா ஒரு சாக்கோபாரோட நட்ஸோட சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. பாய்.